நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஃபோனில் இருக்க கண்டென்ட் டெலிட் ஆயிடுச்சு, சிம்மில் சேவ் பண்ணி கண்டென்ட் டெலிட் ஆயிடுச்சு, அதை எப்படி ரீஸ்டோர் பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி பார்க்க போகிறோம். எக்ஸாம்பிளுக்கு நான் இருக்கிற கண்டென்ட்டை டெலிட் பண்ணுறேன், பாருங்கள். செலக்ட் ஆல் கொடுக்குறேன், ஓகே கொடுக்குறேன். பார்த்தீங்கன்னா டெலிட் கண்டென்ட் சக்ஸஸ்ஃபுல்லி, எல்லா கண்டென்ட் டெலிட் பண்ணிட்டேன். அடுத்து ப்ளே ஸ்டோர் போங்க. டெலிட்டட் கான்டாக்ட்ஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்கள். இந்த அப்ளிகேஷனை இன்ஸ்டால் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இன்ஸ்டால் பண்ணிட்டேன். அப்புறம் அந்த அப்ளிகேஷனை ஓப்பன் பண்ணுங்கள். அதில் பார்த்தீங்கன்னா ஆல் டெலிட்ன்னு இருக்கும். டெலிட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே டெலிட் ஆன கண்டென்ட் எல்லாமே இங்கே வந்துடும். வேணுங்கிற கண்டென்ட் மட்டும் நமக்கு வேணும் அப்படின்னா ஒவ்வொன்றா கிளிக் பண்ணிங்கன்னா ரீஸ்டோர் ஆகிங்க. இல்லை எல்லா கண்டென்ட் வேணும் அப்படின்னா டொனேட்டுங்கிறத கிளிக் பண்ணுங்கள். ரீஸ்டோர் ஆளுங்கிறத செலக்ட் பண்ணுங்கள். 1 மினிட்டில் எல்லா கான்டெக்ட்டும் சேவ் ஆயிடும். ஆல் கான்டெக்ட்ஸ் ரீஸ்டோர் சக்ஸஸ்ஃபுல்லி. இப்போ கான்டெக்ட்டில் போய் பாருங்கள், எல்லாம் சேவ் ஆகிருக்கும். பார்த்தீங்களா, வந்துருச்சு.